ஹாய் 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 காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி நான் ஒரு சுட செய்தி ஏற்றுற வந்திருக்கேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனா வைரஸ் வந்தவங்களுக்காக இது லங்ஸ் எல்லாம் ப்ரீத் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், இழுக்கிறதுக்கு மூச்சு இழுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, டாக்டர் பாலகுமாரன் அப்படின்றவர் ஒரு நம்மளுடைய பிரெத் எவ்வளோ ஃப்ரீயாக விடணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு வீடியோ அனுப்பியிருக்காரு. இந்த சின்ன வீடியோ உங்களுக்காக அது சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி பண்ணுங்கள், ஓகேவா? ஃபஸ்ட்டு அந்த லைன் இப்படி முன்னாடி போகும்போது தமிழ் தெரியாதவங்களுக்காக நானும் உங்கள் கூட சேர்ந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஓகே, ஃபஸ்ட் லைன் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ மூச்சை எடுத்துக்குங்க. இப்போ பொறுமையாக அந்த லைன் போகிற வரைக்கும் மூச்சு அப்படியே தம் கட்டிக்கிட்டே இருங்க. இப்போ மூச்சை மெல்லமாக விடுங்க. இப்போ நீங்கள் மூச்சை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏதோ ஒரு ப்ரீத்திங் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் காலையில் இல்லை மாலை உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரெத் கண்ட்ரோல் இருக்கும். உங்களுக்கே தோணும் இது ஒரு நல்ல ஐடியான்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், குறிப்பாக இது ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா கொரோனா பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேர் ஆகிக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும். ஸோ ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், கீப் சப்போர்ட்டிங் மீ and thanks for watching this video.